அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்வீட் 3 இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கெஸ்ட்டு வந்தாங்கன்னா 10 நிமிஷத்தில் செஞ்சு அசத்திடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு 350 கிராம்ஸ் பன்னீர் எடுத்துக்கோங்க. வீட்டில் எப்படி பன்னீர் செய்யலான்னு ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தர செக் பண்ணி பாருங்கள். வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த பன்னீர் எல்லாத்தையும் கட்டிகள் இல்லாமல் உறுத்து விட்டுருக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு அது சூடானது நம்ம உதிர்த்து வச்ச பன்னீரை போட்டுக்கோங்க. அதுக்கு ஒரு 300 ml கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சரை கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கண்டென்ஸ் மில்க் எல்லாம் எவாபரேட் ஆகி மிக்சர் நல்லா திக்கார வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும். இப்போ 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் இதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சர் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு கீ வேணும்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மிக்சரை ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு மோடில் நல்லா கீ ஊற்றி எல்லா பக்கத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம குக் பண்ணி வச்ச மிக்சரை எல்லா பக்கத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஒரு நார்த் இந்தியன் ஸ்வீட். இதோட பேரு கலக்கான். பொதுவாக இந்த ஸ்வீட்டை பாலை திரிச்சு வச்சு தான் செய்வாங்க. நம்ம இன்ஸ்டன்ட் பன்னீர் வச்சு இது பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஸ்வீட்டுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் அப்புறம் சாஃப்ரான் எல்லாம் போட்டு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இது 1 மணி நேரம் அப்படியே செட் ஆகிறதுக்கு விட்டுருங்க. இது செட் ஆனதுக்கப்புறம் அதை கட் பண்ணி சர்வ் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு அருமாத்த உங்கள் வீட்டு கிச்சன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.